ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்ய பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு 2356வது பகுதி. குலசேகர ஆழ்வார் அருளிய பெருமாள் திருமொழியை அனுபவித்து வருகிறோம். அதிலே அவரது 6ஆம் திருமொழி கோபியர் பாவனையிலே பண்ணிக்க வேண்டும். ஆய்ப்பாடியில் பிறந்த கோபியர் பாவனையிலே ஆய்க்குடியிலே அவதரித்த எளிமையான கண்ணன் எம்பெருமானிடம் மிகுந்த காதல் கொண்டு அவனிடம் ஊடல் கொண்டு பாடிய பாசுரங்கள் தான் இந்த பாசுரங்கள். குலசேகர ஆழ்வார் அந்த நாயகி பாவனையிலே, கோபியர் பாவனையிலே அற்புதமாக அளித்திருக்கிறார். இதிலே 9வது பாசுரத்தை இன்று நாம் இணைந்து அனுபவிக்க இருக்கிறோம். இப்படியாக, அதாவது இந்த 8 பாசுரங்களாக கண்ணனோடு ஊடிய ஆயர் சிறுமியர் அனைவரும் அவனோடு ஊடினார்கள், கண்ணனிடம் ஊடினார்கள். என்றாலும் இறுதியில் அவனுக்கு தோற்று போய் தங்களது தோல்வி தோன்ற சொல்லுகிற பாட்டு இது. அவனிடம் ஏற்கனவே பார்த்தோம், அது அவனை ஒரு நிந்தை செய்வது போல இருந்தாலும் கூட இவையெல்லாம் துதியே என்று பார்த்தோம். அதனாலே கண்ணனிடம் எல்லாம் ஊடினார்கள். ஊடி அவன் கையை பிடித்தால் போதும், உடனே அவனிடம் ஈடுபட்டு விடுவார்கள் இந்த கோபியர்கள். அப்படி அவனுக்கு தங்களது தோல்வி தோன்ற சொல்லுகிற பாட்டு இன்றைய அனுபவத்திற்கு எடுத்துக் கொள்ளப்படுகிறது. மங்கள நன் வனமாலை மார்பில் இளங்க, மங்கள நன் வனமாலை மார்பில் இளங்க, மயில் தலை பீலி சூடி, மயில் தலை பீலி சூடி, பொங்கு இள ஆடை அறையில் சாத்தி, பொங்கு இள ஆடை அறையில் சாத்தி, பூங்கொத்து காதில் புணரப் பெய்து, பூங்கொத்து காதில் புணரப் பெய்து, கொங்கு நறும் குழலார்களோடு குழைந்து குழல் இனிது ஊதி வந்தாய், கொங்கு நறும் குழலார்களோடு குழைந்து குழல் கொங்கு நறும் குழலார்களோடு குழைந்து குழல் இனிது ஊதி வந்தாய், எங்களுக்கே ஒரு நாள் ஊத உன் குழலின் இன்னிசை போதராதே, எங்களுக்கே ஒரு நாள் ஊத உன் குழலின் இன்னிசை போதராதே. மங்கள நல் வனமாலை மார்பில் இளங்க, மயில் தலை பீலி சூடி, பொங்கிழ ஆடை அறையில் சாத்தி, பூங்கொத்து காதில் புணரப் பெய்து, கொங்கு நறும் குழலார்களோடு குழைந்து குழல் இனிது ஊதி வந்தாய், எங்களுக்கே ஒரு நாள் ஊத உன் குழலின் இன்னிசை போதராதே என்பதுதான் இன்றைய அற்புதமான பாசுரம். முதலில் பதவுரை பார்க்கலாம். மங்களம் மங்களகரமாய், நல் அழகியதான, வனமாலையானது, மார்பிலே, இளங்க பிரகாசிக்க, மயில் தலை பீலி மயில் இறகுகளே சூடிக்கொண்டும், பொங்கு இள ஆடை பளபளவென மெல்லிய ஆடையை அறையிலே சாத்தி கொண்டும், பூங்கொத்துக்களை காதிலே புணரப் பெய்து மிகவும் பொருந்த அணிந்து கொண்டும், கொங்கு நறு குழலார்களோடு தேன் மனம் கமழ்கின்ற கூந்தலை உடைய பெண்களோடு குழைந்து கலவி செய்து, அதனால் உண்டான மகிழ்ச்சிக்கு போக்கு வீடாக புல்லாங்குழலை இனிது ஊதி வந்தாய், வெகு இனிமையாக ஊதிக்கொண்டு வந்தாய். ஒரு நாளாகிலும் எங்களுக்காக வந்து ஊதும்படி உன் குழலின் இசையானது போதராது வரமாட்டாது போல இருக்கிறதே என்கிறாள். மங்களமான நல்ல வனமாலையானது மார்பிலே ஒளிவிட, மயில் இறகுகளை அணிந்து கொண்டும், பளபளவென்று மெல்லிய ஆடையை இடையிலே உடுத்து கொண்டும், அழகிய பூங்கொத்துக்களை காதிலே மிகவும் செறிய சூடிக்கொண்டும், தேன் மனம் கமழுகின்ற கூந்தலை உடைய பெண்களோடு குழைந்து, அதனால் ஏற்பட்ட மகிழ்ச்சி காரணமாக புல்லாங்குழலை நீ இனிமையாக ஊதிக்கொண்டு வந்தாய். ஒரு நாளேனும் நீ எங்களுக்காக ஊதும்படியாக குழலில் இருந்தும் இசையானது வெளிவர மாட்டேன் என்கிறது என்று கோபித்து நிற்கிறாள் ஆய்ச்சி ஒருத்தி. போதராது என்றால் வாராது,
என்று பொருள். குழல் ஊதுதல் கூடுதல் என்னும் குறிப்பு. குழல் ஊதும்படியாக எங்களிடமிடம் நீ கூட மாட்டாயா என்று கேட்பது போல குறிப்பு என்று சொல்கிறார்கள். இனி வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளையுடைய வியாக்கியான விவரணம். மங்கள நல் வனமாலை மார்வில் இலங்க. மங்களமானவை என்று பிரசித்தி பெற்ற அனைத்தையும் தன்னுள் கொண்டதாய் மிக அழகியதாய் இருக்கிறது வனமாலை. அந்த மாலை மை போல் நெடுவரையாய் தாழும் அருவி போல் தார்கிடப்ப சூழும் திருமாமணிவண்ணன் என்று 3ஆம் திருவந்தாதியிலே பேயாழ்வார் கூறியது போல ஒரு கரிய மலையிலிருந்து விழும் அருவி போலே வனமாலை இருக்கிறது. மை போல் நெடுவரையாய் தாழும் அருவி போல் தார்கிடப்ப. மை போல் நெடுவரை கரிய மலை, பெரிய கருத்த மலையிலிருந்து தாழும் அருவி போல் தார்கிடப்ப விழும் அருவி போலே வனமாலை இருக்கிறது திருமாமணிவண்ணன் என்று பேயாழ்வார் அருளி செய்திருக்கிறார். அதுபோலே அப்படிப்பட்ட வனமாலை உனது மார்பிலே விளங்க, மயில் தலை பீலி சூடி, தழைத்துள்ள மயில் இறகுகளாலான பீலியை, மயிற்பீலியை திருமுடியிலே சூடிக்கொண்டு, பொங்கு இள ஆடை அறையில் சாத்தி, மிகவும் மெல்லிய ஆடையை இடுப்பிலே தரித்து கொண்டு, பூங்கொத்து காதில் புணரப் பெய்து, கொங்கு நரும் குழலார்களோடு குழைந்து, பூங்கொத்தை காதிலே மிகவும் பொருத்தமாக அணிந்து கொண்டு, தேன் போலே இனியவையான நறுமணமுடையவையான குழல்களை உடைய ஆயர் சிறுமிகளோட கலந்து விளையாடி குழல் இனிது ஊதி வந்தாய். உன்னோடு ஊடி உன்னை விட்டு பிரிய நினைத்தவர்கள் அனைவரோடும் ஒன்றாக கலந்து, அப்படி கலந்ததனால் உண்டான ஆனந்தம் அனைத்தும் விளங்கும்படியாக இனிமையாக புல்லாங்குழலை ஊதிக்கொண்டு வந்தாய். குழல் இனிது ஊதி வந்தாய். எங்களுக்கே ஒரு நாள் வந்து ஊத உன் குழலின் இன்னிசை போதராதே. நீ அனைவருக்கும் பொதுவானவன். உன் புல்லாங்குழலும் அனைவரும் பொதுவாக கேட்டு அனுபவிக்கத்தக்கது. இப்படி இருக்க நாங்கள் உள்ள ஒவ்வொரு இடத்திலும் நாங்கள் கேட்கும்படியாக குழல் ஊத வேண்டும் என்று விரும்பினால் நீ ஊதினாலும் இனிய இசை உன் குழலில் இருந்து புறப்படாமல் இருக்கும்படியானதல்லவோ உன் குழலின் தன்மை. இதன் கருத்து என்ன என்றால், இங்கு குழலோசை என்று குறிக்கப்படுவது கண்ணனோடு கூடியிருப்பதே ஆகும். குழலோசை புறப்படாது என்பது எங்கள் அனைவரோடும் கூடியிருப்பது உனக்கு பொருந்தாது என்றபடியாகும். அனைவரிலும் மேம்பட்டவனான உனக்கு அறியாத பிள்ளைகளான எங்களோடு கூடுவது தகாது என்பது கருத்து என்று நயம்பட உரைக்கிறார் பெரியவாச்சான் பிள்ளை. தங்களுடைய தோல்வி தோன்ற முதலில் அத்தனையும் சொன்னார்கள். அப்படி செய்கிறாய், இப்படி செய்கிறாய், பக்கத்திலே வராதே என்றெல்லாம் சொன்னவர்கள் தங்களுடைய தோல்வி தோன்ற சொன்ன பாசுரம் இந்த பாசுரம். அற்புதமான ஒரு பாசுரம். பாசுரத்தை மீண்டும் ஒரு முறை அன்வயிக்கலாம். மங்கள நல் வனமாலை மார்பில் இலங்க, மயில் தலை பீலி சூடி, பொங்கிள ஆடை அறையில் சாத்தி, பூங்கொத்து காதில் புணரப் பெய்து, பொங்கு நரும் குழலார்களோடு குழைந்து குழல் இனிது ஊதி வந்தாய். எங்களுக்கே ஒரு நாள் வந்தூத உன் குழலின் இன்னிசை போதராதே. மங்கள நல் வனமாலை மார்பில் இலங்க, மயில் தலை பீலி சூடி, பொங்கிள ஆடை அறையில் சாத்தி, பூங்கொத்து காதில் புணரப் பெய்து, கொங்கு நரும் குழலார்களோடு குழைந்து குழல் இனிது ஊதி வந்தாய். எங்களுக்கே ஒரு நாள் வந்து ஊத உன் குழலின் இன்னிசை போதராதே என்ற இந்த அற்புதமான பாசுர அனுபவத்தை இந்த அளவிலே நிறைவு செய்வோம். மீண்டும் நாளை அடுத்த பாசுர அனுபவத்துடன் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஸ்ரீனிவாச வெங்கடேச ராமானுஜதாசன் திருவரங்கம். கண்ணனெம்பெருமான் திருவடிகளே சரணம். சேரலர்கோன் கொல்லிகாவலன் கூடல் நாயகன் கோழிக்கோன் குலசேகர பெருமாள் திருவடிகளே சரணம். வியாக்கியான சக்கரவர்த்தி ராமாயண பெருக்கர் பரமகாருணிகர் உரைப்பெரு மன்னர் பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம் சரணம்.